சென்னையிலிருந்து 96 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் ஒரு அழகான இடத்துக்கு போகலாம். அந்த இடத்துக்கு பேர் நெலப்பட்டு பறவைகள் சரணாலயம். இது ஆந்திர மாநிலம் நெல்லூர் மாவட்டத்தில் இருக்குது. டிக்கெட் கவுண்டர்லேருந்து டிக்கெட் வாங்கிட்டு நம்ம 1 கிலோமீட்டர் நடந்து போனால் பறவை இருக்கும் இடத்துக்கு போகலாம். நெலப்பட்டு பறவைகள் சரணாலயம் 458 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு இருக்குது. இந்த இடத்துல 288 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு அடர்ந்த காடு, 83 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு சதுப்பு நில வனப்பகுதி. இங்கே சீசன் டைம் பார்த்தோன்னா அக்டோபர் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும். நான் வந்தது ஆஃப் சீசனுங்கிறதுனால அவ்வளோ பறவைகளை என்னால் இங்கே பார்க்க முடியல. இந்த இடத்துல 189க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் இருக்குது. 50 வகையான பறவைகள் இங்கேயே குடியேறியவை. இதோட நெஸ்டிங் டைம் நவம்பர் டு பிப்ரவரி மந்த். இதோட எக்கு பார்த்திங்கன்னா 2லேருந்து 4 முட்டை வரைக்கும் விடும். இதோட ஃபுட்டு ஃபிஷ்ஷு அண்ட் சின்ன சின்ன பேர்ட்ஸுங்களெல்லாம் நிறைய பிடிச்சி சாப்பிடும்.